Hi guys, this is Nivi and welcome to Nivified Life. நீங்க என் சேனலை first time பார்க்குறீங்கன்னா மறக்காம subscribe பண்ணுங்க. நீங்க returning bestie-na, hi, how are you? I hope you all are doing fine. இந்த vlog-உம் தமிழ் vlog தான் because இது ஒரு parcel vlog. இது நான் ஆல்ரெடி இங்கிலீஷ்ல போட்டிருக்கேன். பார்க்கலனா நான் வந்து கார்டை இங்க வைக்கிறேன், போய் பாருங்க. how to send parcel from India to Sydneyன்ற ஒரு வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அது போய் பாருங்க, இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். லைக் எந்த போஸ்டல் சர்வீஸ் லைக் எவ்வளோ சார்ஜ் பண்றாங்க, எவ்வளோ கேஜிஸ்க்கு எவ்வளோ சார்ஜ் பண்றாங்க, எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் அதில் கொடுத்துருக்கேன். அது போய் மறக்காம பாருங்க. இது வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோரம்ஸ்ல வந்து ஸ்பைசஸ் அலோவ் பண்றாங்களா, இந்தியால இருந்து சிட்னிக்கு ஸ்பைசஸ் அலோவ் பண்றாங்களா அப்படின்னு வந்து ஒரு டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த பார்சல் வீடியோ அவங்க எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஐ தாட் நான் இந்த ஐடியாவே இல்லை போடணும்னு. பட் ஸ்டில் சின்ஸ் ஐ தாட் இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லையா, இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்களுக்கு வந்து ஸ்பைசஸ் அனுப்பலாமா, பிகாஸ் லாஸ்ட் vlogல பாத்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் பார்சல் vlogல பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்பைசஸ் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஒரு ரீசன் கொடுத்து, ஒரு ப்ராப்பரான ரீசன் கொடுத்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. பட் ஃபார்ச்சுனேட்லி இந்த பார்சல்ல எந்த விதமான ஸ்பைசஸும் ரிமூவ் பண்ணல. எங்க அம்மா அப்பா என்ன அனுப்புனாங்களோ அது அப்படியே எனக்கு வந்து சேர்ந்துருக்குது. ஸோ இந்த டவுட் நிறைய பேருக்கு இருக்கு, ஸ்பைசஸை ரிமூவ் பண்ணிடுறாங்களா இல்ல அலோவ் பண்றாங்களா அப்படின்ற டவுட் இருக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த vlog. ஸோ மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் vlog பாருங்க. என்ன ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஐ கிவ் மச் இம்பார்ட்டன்ஸ் டு கட் ஹெல்த். ஸோ அதனால என்னோட நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வீட்டில இருந்து எங்கள் அம்மா அப்பா வந்து செஞ்சு அனுப்புவாங்க. ஸ்டோர்ல இருந்து மசாலாஸ் வாங்கி கொடுக்காம நம்ம வீட்லயே செஞ்சு, யாருக்கு நேரம் இருக்கு இங்க செய்யறதுக்கு, அதனால எங்க அம்மாட்ட கேட்டு எங்க அம்மா செஞ்சு கொடுத்தாங்க. இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான கிச்சன்ல என்னோட லைஃபை ஈஸி ஆக்குறதுக்கு எது எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கேட்டு கொடுத்தேன். எங்க அம்மா சோ ஸ்வீட், எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன இருக்கு இந்த பார்சல்ல அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த பேக்கிங் எல்லாம் எங்க அப்பாவுடைய அவர் வரது நீட்டா தெர்மோகோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணி சைடெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி, பிகாஸ் ஏர் ப்ரெஷர்ல அட் டைம்ஸ் வந்து பேக்கெட்ஸ் வந்து இட் வில் பர்ஸ்ட். ஸோ அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சம் கிளாத் எல்லாம் வச்சு தெர்மோகோல்லாம் வச்சு சூப்பராக பேக் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு அது கைவந்த கலங்காது. ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்ன அனுப்பியிருக்காங்க, வடகம் அனுப்பியிருக்காங்க. இந்த வடகம் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பப்பட் நீட்டா எழுதியிருக்கிறாரு எங்க அப்பா, சூப்பரா எழுதியிருக்கிறாரு. இது வந்து வீட்லயே செஞ்ச ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, ரொம்ப குளிர்ச்சி உடம்புக்கு, ஜவ்வரிசியில செஞ்ச வடகம். இங்கே நானும் ரொம்ப ட்ரை பண்ணி பார்க்குறேன். அட் டைம்ஸ் ஆஃப்டர்நூன் பசங்களுக்கு வந்து சிப்ஸுக்கு பதிலாக பப்படுக்கு பதிலாக என்ன ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு பார்த்தா ஃப்ரையம்ஸ் இருக்குது. பட் அது எல்லாமே வந்து கலரிங்ஸ் இருக்குது. அது முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் வந்து சின்ன பசங்களுக்கு அவாய்ட் பண்ணுறது பெட்டர் இல்லையா, வளர்கிற ஸ்டேஜில் இருக்கிறாங்க, ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அவங்க. ஸோ எது அன்ஆர்கானிக்கோ அது எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அவாய்ட் பண்ணிடுவேன். ஸோ இது வீட்லேயே செஞ்சு ஜவ்வரிசி வடகம் ரொம்ப நல்லா இருக்கும். எங்கள் அம்மா செய்கிறது அவங்களே வந்து எனக்காக ஸ்பெஷலாக ப்ரிப்பேர் பண்ணி அதை அனுப்பியிருக்காங்க. ஸோ இது தாங்க அந்த கூழ் வடகம். பார்த்தீங்கன்னாலே ரொம்ப யம்மியாக இருக்குதுல்ல, நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் சில்லி ஃப்ளேக்ஸ் வேறு ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பைசியாகவும் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அப்பாவாமா அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிட்டு பிளெயினான இதை வந்து என் பையனுக்கு கொடுத்தேன். அவன் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்டான். நீங்க பார்க்கலாம் இங்க. நோலன் பாப்பா நைஸ். கறி மசாலாஸ் அனுப்பியிருக்காங்க. ஓகே, அடுத்து இது வந்து மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷுக்கு கறி மசாலா லைட்டாக போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்புறம் நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணும்போது இதெல்லாம் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். ஆர்கானிக்காக வீட்லேயே இதெல்லாம் வீட்லேயே ப்ராப்பராக வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி மில்ல கொடுத்து அரைச்சி எடுத்துட்டு வந்து ப்ராப்பராக அதை வந்து ட்ரை பண்ணி பேக்கெட் பண்ணியிருக்காங்க. ஸோ இட்ஸ் வெரி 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 ஹெல்தி மட்டும் கிடையாது, இதுக்கு பின்னாடி நிறைய ஒர்க் போயிருக்கு. ஐ ரியலி லவ் தெம் ஃபார் திஸ். ஓகே, ஸோ கறி மசாலா அனுப்பியிருக்காங்க. சாம்பார் பவுடர்
சாம்பார் பவுடர். பிகாஸ் என் சின்ன பையனுக்கு வந்து நான் இப்போ தான் சாம்பார் இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். ஸோ அவனுக்கு வந்து லைக் ஸ்டோர்லேருந்து வாங்குற சாம்பார் பவுடர் வந்து ஸ்பைசியாக இருக்குது இது. அண்ட் இப்போ நிறைய லைக் ஆர்டிகல்ஸ்லாம் வருது. இட் இன்க்ளூட்ஸ் லைக் இட் ஹேஸ் ஆர்சனிக் இன் இட், இட் ஹேஸ் லாட் ஆஃப் லைக் இம்பியூரிட்டிஸ் அதில் இருக்குது. அதெல்லாம் படிக்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம சாப்பிட்றத விட குழந்தைங்களுக்கு அது வந்து கொடுக்கும்போது மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால வந்து எங்கள் அம்மாட்ட சொல்லி லைக் சாம்பார் பவுடர் அனுப்புங்க, டியூமரிக் பவுடர் அனுப்புங்க, இதெல்லாம் சொல்லியிருந்தேன். ஸோ சாம்பார் பவுடர் அனுப்பியிருக்காங்க. ஸோ தைரியமாக சின்ன பசங்களுக்கு வந்து கொடுக்கலாம். அப்புறம் வேற என்ன அனுப்பியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஓகே, ஹெல்த் மிக்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, அந்த நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு லைக் இது ஆக்சுவலி இது வந்து நான் ரொம்ப சேவ் பண்ணி வைப்பேன். இது எங்கள் அம்மா என்னையும் நீயும் கொஞ்சம் வந்து யூ ஹாவ் டு ஹேவ் ஈவினிங்ஸில் வந்து டீயை கட் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் குடிச்சுன்னா வந்து லைக் ஹெல்த்தியாக இருக்கும். எவ்வளோ ஒர்க் பண்ணுறோம், எவ்வளோ லைக் ஃபிசிக்கல் எஃபர்ட் போட்டு பசங்களை ரைஸ் பண்ணுறதாகட்டும், லைக் வீட்டு சோர்ஸ் பார்க்குறதா இருக்கட்டும், ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஒர்க் பண்ணுறோம். இது குடிச்சா அவனுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும்லாம் சொல்லுவாங்க. பட் ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் இதில் இல்லைன்னா யூ வில் கெயின் வெயிட். ஏன்னா நிறைய லைக் நட்ஸ் இருக்குது இதில். ஸோ வில் கெயின் வெயிட். அதுக்கு பயந்துட்டு ஐ வில் நாட் டச் இட். பட் இட்ஸ் வெரி ஹெல்தி. வேற என்ன அனுப்பியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஓகே, கொஞ்சம் சன்னா தால் கேட்டு, ஐ மீன் இது என்ன சொல்லுவாங்க தமிழில், கடலை. இது கடலைன்னு தெரியும், பட் என்ன சொல்லுவாங்க, வறுக்கடலைன்னு போட்டிருக்கு. பொட்டுக்கடலை இல்லையா, பொட்டுக்கடலை கரெக்டு. அது இது பார்த்தீங்கன்னா இது கூட என் பசங்க வந்து நட்ஸு சாப்பிடவே மாட்டாங்க. நோ மேட்டர் ஹவ் மச் ஐ ட்ரை, லைக் ட்ரை ரோஸ்ட் பண்ணாலும் சரி, ஹனி கோட் பண்ணி கொடுத்தாலும் சரி, தே வில் லைக் தே வெரி ஃபினிக்கி அந்த மாதிரி. ஸோ இதில் வந்து நிறைய நட்ஸ் போட்டு இதுவும் போட்டு லைக் கீ போட்டு நான் சுகர் போட்டு கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், லைக் ப்ரோட்டீன் பால்ஸ் மாதிரி ஒரு 10-15 they will eat, அந்த அளவுக்கு they will eat. ஸோ அதுக்காக கேட்டேன். இங்கே உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் ஸ்டேல்னு சொல்ல முடியாது, பட் இட்ஸ் நாட் ஆஸ் ஃப்ரெஷ். இந்தியாவில் கிடைக்கிற மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இல்லை. ஸோ கேட்டிருந்தேன். ஸோ இது எஸ்பெஷலி டு மேக் ப்ரோட்டீன் பால்ஸ் ஃபார் மை கிட்ஸ். இது வந்து ரொம்ப ஹெல்திங்க, அதுக்காக கேட்டிருந்தேன் நான். அது அனுப்பியிருக்காங்க. அப்புறம் பீனட்ஸும் கேட்டிருந்தேன் நான். பிகாஸ் அகைன் அந்த ப்ரோட்டீன் பால்ஸ் பண்ணும்போது பீனட்ஸும் அதில் வந்து க்ரஷ் பண்ணி போடுவேன். இட் வில் பி வெரி டேஸ்டி, அட் த சேம் டைம் வெரி ஹெல்தி டூ. ஸோ பீனட்ஸ் அதுக்காக. அப்புறம் நம்ம சட்னிலாம் செய்யும்போது லைக் கொஞ்சம் பீனட்ஸ் போட்டோம்னா லைக் இட்ஸ் ஹெல்தி, ப்ரோட்டீன் எல்லாம் ஃபுல் ப்ரோட்டீன். ஸோ அதுக்காக இது பார்த்தீங்கன்னா போரிட்ஜ் செய்யும்போது இந்த ஐ டோன்ட் நோ இஃப் யூ கைஸ் கேன் see, இது ஒரு கைண்ட் ஆஃப் ரூட். இது வந்து ரொம்ப குளிர்ச்சி, உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. வெட்டி வேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தண்ணிலையும் போட்டு குடிப்பாங்க, வாட்டரில் போட்டு வெட்டி வேர் வாட்டர் குடிப்பாங்க. இல்லைன்னா வந்து லைக் நம்ம போரிட்ஜ் செய்யும் போது இதை கொஞ்சம் நம்ம வந்து கார்லிக் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டோன்னா இட்ஸ் வெரி ஹெல்தி அண்ட் இட் வில் கூல் யுவர் பாடி டவுன். இப்போ வந்து ஹீட் தான் எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கும் நிறைய டிசீசஸ்க்கும் ஒன் ஆஃப் த மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா பாடி ஹீட். ஸோ அதை எப்படியெல்லாம் ரெடியூஸ் பண்ணலாம் அப்படி நல்லா லைக் திஸ் இஸ் ஹவ் ஐ வாஸ் ரேஸ்ட். ஹெல்தி ஃபுட் என்ன பொறுத்த வரைக்கும் வந்ததுக்கு அப்புறம் கஷ்டப்படுறத விட உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஐ ஸ்ட்ராங்லி பிலீவ் தட். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபுட் யூ ஆர் வாட் யூ ஈட். அதனால ஒரு நாள் நான் உங்களுக்கு அந்த ரெசிபி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இட்ஸ் சூப்பர் ஹெல்தி. எப்படியும் ஒரு அனதர் ஒரு 3-4 monthsக்கு எனக்கு வந்து கொஞ்சம் தாக்கு பிடிக்கிற மாதிரி அனுப்பியிருக்காங்க எல்லா விஷயங்களும். இது பார்த்தீங்கன்னா இடியப்ப மாவு, ஸ்ட்ரிங் ஹாப்பர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மாவு. லைக்ஸ் ஆக்சுவலி ஸ்ட்ரிங் ஹாப்பர் ரொம்ப பிடிக்கும். ஸ்ட்ரிங் ஹாப்பர்ஸ் வித் சிக்கன் கறி ஒரு ஃபிஷ் கறி எங்கள் வீட்டில் எல்லாரும் ரொம்ப பிடிக்கும் ஸ்ட்ரிங் ஹாப்பர்ஸ். ஸோ இடியப்பம் வந்து அவ்வளோ பிடிக்கும் எங்கள் எல்லாருக்கும். ஸோ ஒரு நாள் டின்னர் வந்து பிரச்சனை இல்லாமல் முடிஞ்சிடும். ஸோ அதை அனுப்பியிருக்காங்க. அப்புறம் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நான் உங்களுக்கு ஒரு பிக் அட்டாச் பண்றேன் இதோடது. It's been opened for inspection by the border force, but no items have been removed by the Australian border force. Thank you so much, because last time வந்து நீங்க வந்து எடுத்துட்டீங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னோட எங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. because அவங்க ஹார்ட் ஒர்க் எல்லாமே like it has been like taken awayன்ற மாதிரி. but this time luckily எதுவுமே ரிமூவ் ஆகல. and like நீங்க இந்த மாதிரி ஒரு question ஏதாவது
யாராவது ஃபோரம்ல கேட்டிருந்தீங்கன்னா ஐ ஹோப் திஸ் ஆன்சர்ஸ் யுவர் கொஸ்டின். தைரியமா கோ ஹெட் அண்ட் ஆஸ்க் யுவர் பேரண்ட்ஸ் டு சென்ட் தி ஸ்பைசஸ். எல்லாமே ப்ராப்பரா வந்து ரீச் ஆகுது, எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை, எதுவும் ரிமூவ் பண்ணல. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சாம்பார் பவுடர்ல இருந்து, கறி பவுடர்ல இருந்து, ஹெல்த் மிக்ஸ்ல இருந்து, பீனட்ஸ்ல இருந்து, லைக் யூனோ பொரிக்கடலையில இருந்து எல்லாமே எனக்கு வந்து ரீச் ஆயிடுச்சு. ஸோ எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. ஸோ கோ ஹெட் அண்ட் ஆஸ்க் யுவர் பேரண்ட்ஸ் டு சென்ட் இட் அக்ராஸ். ஸோ ஐ ஹோப் இந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு வந்து ஆன்சர் இப்போ வந்து கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க சிட்னிலேயோ இல்லை ஆல் ஓவர் ஆஸ்திரேலியா எங்க இருந்தாலும் உங்களுக்கு வந்து திங்ஸ் ஆர் ரீச்சிங் யூ, ஸ்பைசஸ் ஆர் ரீச்சிங் யூ. டு பி ஆனஸ்ட், இந்த ரூட்ஸ் எல்லாம் பொதுவாக வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, பட் ரூட்ஸே அலோவ் பண்றாங்க. அது ட்ரைடு ரூட்ன்றதுனால அலோவ் பண்றாங்க. ஸோ ஸ்பைசஸ் வந்து இந்தியால இருந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து அலோவ் பண்றாங்க. அதுல எந்த ப்ராப்ளமும் இப்போதைக்கு இல்ல. ஃபியூச்சர்ல வருமா, வரக்கூடாது. பட் வருமான்னு எனக்கு தெரியல. ஃபிங்கர்ஸ் கிராஸ்ட் வரக்கூடாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வி ஆர் வாட் வி ஈட். அண்ட் இனிமேல் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலங்களில் நம்மளுக்கு, நம்ம கிட்ஸுக்கு, அடுத்த ஜென்ரேஷனுக்கு எல்லாமே வந்து ஹெல்தி ஃபுட் இஸ் வெரி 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 இம்பார்ட்டண்ட். இப்போ ஹெல்தி ஃபுட் நம்ம வாங்கி சாப்பிட்றதே வந்து ஹெல்தியாக நம்மளுக்கு வந்து தெரியல. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ஜங்க்கும் சுகரும் லைக் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எவ்வளோ தூரம், இட்ஸ் நாட் வி கேன் கம்ப்ளீட்லி ஸ்டாப், பட் முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம வந்து சாப்பிட்லாம். ஸோ இதனால நான் வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு பெரிய தேங்க்யூ சொல்லிக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச். அந்த எஃபர்ட் எடுத்து எனக்கு இதை அனுப்புனதுக்காக தேங்க்யூ ஸோ மச். நான் பர்சனலாகவும் கால் பண்ணுறேன், பட் இது மூலமாக நான் சொல்லிக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா பார்சல் அன்னைக்கு ஈவினிங் தான் பிரித்தேன். நைட்டே வந்து இடியாப்பம் அண்ட் எக் கறி பண்ணிட்டேன். நீங்கள் எக் கறி தான் இங்கே பார்க்குறீங்க. சூப்பர் யம்மியான, அது ரொம்ப குயிக்காக ஈஸியாகவும் பண்ணக்கூடிய எக் கறி. மேபி ஒரு நாள் உங்களுக்காக நான் அந்த ரெசிபி நான் ஷேர் பண்ணுறேன். ஈஸியாக ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே இந்த எக் கறி பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து எங்கள் அம்மா அனுப்பின இடியாப்பம் மாவில் நான் செஞ்ச இடியாப்பம், ஸ்ட்ரிங் ஹாப்பர்ஸ். அது பார்க்கும் போதே பாருங்கள் அவ்வளோ யம்மியாக இருந்துச்சு. க்ளீனாக, ஃப்ரெஷ்ஷாக, அந்த ஒயிட்டாக, அந்த சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்ட இந்த இடியாப்பமும் எக்கரியும் அவ்வளோ பியூட்டிஃபுல் காம்பினேஷனாக இருந்துச்சு. என் சின்ன பையனுக்கு வந்து சுகர் வச்சு கொடுத்தேன். பிகாஸ் அவர் வந்து இந்த கறி இன்னும் ஸ்பைசஸ்லாம் சாப்பிட ஆரம்பிக்கல. ஸோ அவரும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்டாரு. நான், டேவிட் அண்ட் கிளென் வந்து அடிப்படியாக நாங்கள் வந்து அடித்து சாப்பிட்டுக்கிட்டோம். இதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. என் சின்ன பையனுக்கு ஊட்டிட்டு கிளென்னுக்கு, டேவிட்க்கெலாம் வச்சு கொடுத்து ஃபைனலாக நான் சாப்பிட உட்காந்தேன். பார்த்தீங்கனாலே பிளேட்டில் வந்து இடியாப்பம், இன்னும் கொஞ்சம் மிச்சம் மாவு இருந்துச்சு, அதை வச்சு கொழுக்கட்டையும் செஞ்சேன் நான். தேங்காய் அண்ட் சுகர் வச்சு, அதுவும் சூப்பராக இருந்துச்சு. எக் கறி, கொழுக்கட்டை ஆஸ் வெல் அஸ் இடியாப்பம். இதை விட ஒரு யம்மியான ஒரு டின்னர் சொல்லுங்கள் பார்க்கலாம். அவசமாக இருந்துச்சு. சிம்பிள் விளாக் தான், பட் இருந்தாலும் இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சுன்னா கோ ஹெட் அண்ட் ஹிட் சப்ஸ்கிரைப் பட்டன், ஒரு பெரிய லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாகோட உங்களை நான் அடுத்த வீக் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, உடம்பை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, பை பாய்.